இந்தாங்க பிரியாணி. என்னத்த நீங்க சாப்பிடலையா? வந்து உட்காந்து சாப்பிடுங்க நல்லா. அப்படி ஒன்றும் நான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை எனக்கு. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. என்னத்த பசிக்குதா? கிச்சன்ல தான் வச்சிருக்க சாப்பாடு, போய் சாப்பிடுங்க. நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எனக்கு பசிச்சுச்சுன்னா நான் சாப்பிடுவேன். சரி சரி. எங்கள் அத்தைக்கு திமிரு கொஞ்சம் ஜாஸ்தி தான். என்ன பண்ணுறது, வாய்ஸ் அவடால் விட்டு வந்துட்டோம். நம்மளுக்கும் ரொம்ப பசிக்குது. மருமக வச்சிருக்கேன்னு சொன்னால போய் சாப்பிட்றோம். என்னது இது, சாப்பாடே காணோம்? காலையில் கோவமாக பேசுனதுக்கு என்னை பழி வாங்குறாளா? இரு. என்னத்த சாப்பிட்டீங்களா? என்ன சொன்ன? சாப்பிட்டியாவா? கிச்சன்ல முதல்ல சாப்பாடே வைக்கல, சாப்பிட்டியான்னு கேக்குறா பாரு. என்னத்த சொல்றீங்க? சாப்பாடு கிச்சன்ல வச்சிருந்தானே, பிரியாணி தான் நீ செஞ்ச. என்ன நம்பலனா வா கிச்சனுக்கு போய் காட்டுறேன். என்னத்த காணோம்? அதையா என்கிட்ட கேக்குற? அதை நான் உங்ககிட்ட கேட்கணும். சாப்பாடு பசியில வந்து சாப்பாடு இருக்கான்னு பார்த்தா ஒன்னுத்தையும் காணும். ஏமாத்துறியா என்ன?